வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணிவிட்டு மசால் பரட்டுறது எப்படின்றத நான் சொல்லித்தரேன். அதுக்கு தேவையான ஃபிஷ் வந்து ஃபஸ்ட்டு வாங்கி வச்சுருக்கேன். இதில் வந்து கட்லா ஃபிஷ்ஷு, அப்புறம் சங்கரா ஃபிஷ், 2 வெரைட்டி இருக்குது. சரி, ஒருத்தர் ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க அப்படின்றதால நான் 2 வெரைட்டியுமே சேர்ந்து வாங்கி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து மசால் பரட்டுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு நான் சொல்கிறேம்மா. நம்ம குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். அப்புறமா மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் சொல்லுவோம் இல்லைங்களா, சில்லி பவுடர் அது. தென் மஞ்சத்தூள், டர்மரிக் பவுடர் கொஞ்சம். அப்புறமா வந்து நம்ம பரட்டுற மசால் வந்து ஃபிஷ்ஷோட வந்து நல்லா பைண்ட் ஆகி ஒட்டி இருக்கணும், பொரிக்கிறப்ப வந்து பிரியாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அரிசி மாவு சேர்ந்து பெசரி வைக்க போகிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் அரிசி மாவு, மல்லித்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காக வந்து இஞ்சி பூண்டு, அப்புறமா வந்து லெமன். இதில் இன்னொன்று மெயினாக வந்து என்னென்னா, ஃபிஷ்ஷு க்ளீன் பண்ணுறப்ப வந்து ஒரு சின்ன டிப்பு. ஃபிஷ் எப்போயுமே வந்து நம்ம வாங்கி நல்லா அலசிடுவோம், இதெல்லாம் நீக்கி க்ளீன் பண்ணிவிடுவோம் இல்லையா. அப்போது ஃபிஷ் க்ளீன் பண்ணுறப்ப வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து ஃபிஷ்ஷை வந்து அரிசி கழுவின தண்ணியில் வந்து ஊற வச்சு வைங்க. இது மோஸ்ட் ஆஃப் த கேரளைட்ஸ் அண்ட் நிறைய பேர் வந்து பண்ணுற ப்ராக்டிஸ் தான் இது. அரிசி கழுவில் தண்ணியில் ஊற வச்சு வச்சிங்கன்னா அந்த ஃபிஷ் ஸ்மெல் வந்து ரொம்ப அடிக்காது நமக்கு. நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள், நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. மல்லித்தூள், உப்பு வந்து தேவையான அளவு சேர்க்கறதுனால அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்டியாக, ரொம்ப உப்பாக சால்ட்டியாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் உப்பு நிறையவே சேர்த்துக்கலாம். ஜென்ரலாகவே ஃபிஷ்ஷில் வந்து உப்பு இருக்கும் அப்படின்றதால ரொம்ப அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். ஸோ அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு ஃபிஷ்ஷில் வந்து டேஸ்ட்டு வந்து எப்படி ஃப்ரையில் டேஸ்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேர்க்குற இந்த மசாலாவோட டேஸ்ட்டு தாங்க. ஸோ இந்த மசாலாவோட ரேஷியோ வந்து நம்ம கரெக்டாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ஃபிஷ் ஃப்ரை வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஒரு பேஸ்ட்டு சேர்த்து கிளறி வச்சுக்கலாம். மசால் பொடி பரட்டி ஒரு 1/2 hour வந்து நீங்கள் இதை ஊற வச்சு வச்சுட்டிங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அப்போ அந்த மசால் வந்து நல்லா ஃபிஷ்ஷில் உள்ளே இறங்கிடும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு மசாலா எல்லாமே போட்டு பரட்டினதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக வந்து உங்களுக்கு இப்படி இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒட்டு நல்லா மீனில் வந்து நல்லா மசாலா வந்து ஒட்டுற மாதிரி எல்லா பார்ட்லேயும் வந்து மசாலா தடவி ஒரு 1/2 hour வந்து நீங்கள் 1/2 hour to 1 hour வந்து சோக் பண்ணி வச்சிடலாம். இதில் நான் வந்து என்னென்ன பொருள் சேர்த்துருக்கேன்றதை திரும்பி சொல்லிடுறேன். சில்லி பவுடர், நம்ம குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள், இது நல்லா ஒட்டுறதுக்காக, மசாலா நல்லா ஒட்டுறதுக்காக இது அரிசி பவுடர் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன். ஸோ இதெல்லாம் வந்து சேர்த்துருக்குறேன். சில்லி பவுடர் வந்து நம்ம கலருக்காக வந்து சேர்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து சேர்த்து 1/2 hour to 1 hour நீங்கள் வந்து சோக் பண்ணி வச்சுருங்க. சால்ட் வந்து நான் பரட்டி வச்சுருக்கிற மசால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலரில் இருக்கு இல்லையா. இன்னும் டார்க்காக கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் பொதுவாக வந்து இந்த அளவு காரம் இவ்வளோ தான் சேர்த்துக்குவோம். அதுவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் பரட்டி வச்சுருக்கிற மசால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலரில் இருக்கு இல்லையா. இன்னும் டார்க்காக கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் பொதுவாக வந்து இந்த அளவு காரம் இவ்வளோ தான் சேர்த்துக்குவோம். அதுவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் பரட்டி வச்சுருக்கிற ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலரில் இருக்கு இல்லைங்களா. இன்னும் வந்து உங்களுக்கு நல்லா ரெட்டிஷாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காஷ்மீரி
மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணி பிசைஞ்சுக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் இந்த அளவு காரம் சாப்பிடுவோம் அப்படின்றதால நான் லைட்டாக போட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு நல்ல காரம் வேணும், கலர் நல்லா இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சில்லி பவுடர் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பேனில் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து ஒரு பீஸாக வந்து இப்போ நம்ம போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம் ஃபிஷ்ஷஸை. ஸோ நல்லா வந்து ஊறிடுச்சு ஃபிஷ்ஷஸ்ஸு. ஸோ வந்து ஒரு பீஸாக வந்து இப்போ நம்ம போட்டுப்போம். ஒரு சைடு வந்து போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விடுங்க. 2 பக்கமும் நமக்கு ஒரே மாதிரி வேகணும் இல்லைங்களா? ஸோ இப்போ போட்டு கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு, திருப்பி விடுறேன். இப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, பிசையும் போதே வந்து மசால் போட்டு நம்ம கிளறி வைக்கும் போதே கொஞ்சம் அரிசி பொடி போட்டேன் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு மசால் பிரியாமல் ஃபிஷ்ஷோடே வந்து ஒட்டிட்டு வரும் பாருங்கள். நான் வந்து இப்போ பேனில் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வடச்சட்டி வச்சு பண்ணுறது இப்போ வந்து குக் ஆகிட்டுருக்கு ஃபிஷ்ஷு நம்மளுக்கு. இப்போ ஆக்சுவலாக வந்து நம்ம பேனில் போட்டு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுறோம், டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். ஃபிஷ் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். பட் இதே வந்து சிலர் வந்து யோசிக்கலாம், டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலான்னா, நீங்கள் நம்ம நார்மலாக வந்து வீட்டில் தோசைக்கல் வச்சுருப்போம் இல்லைங்களா? தோசைக்கல்லில் வந்து அளவாக எண்ணெய் ஊற்றி இதே இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஸோ அது மாதிரி பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு ஆயில் கம்மியாக வந்து செலவாகும். ஸோ டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்க, கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ஸ்லாம் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னா வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ ஆயில் வந்து இப்போ வீட்டில் கிட்ஸ்லாம் இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். பட் அதே வந்து நீங்கள் தோசைக்கல்லில் போட்டாலும் வந்து இதே டேஸ்ட்டு தான் இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டில் எந்த சேஞ்சும் இருக்காது. நீங்கள் தோசை சட்டிலே வந்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே வந்து நல்லா சூப்பராக வந்திருக்குது. நல்ல ஸ்மெல் வருது, சாப்பிட்ணுன்ற டெம்டேஷனை வருது. குழந்தைங்கள்லாம் வந்து இதை பார்த்ததுமே, இந்த ஃப்ரையெல்லாம் பார்த்ததுமே நல்லா சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சிம்பிளான ப்ரொசீஜர் தான். இதுக்கு நீங்கள் ரொம்ப மெனக்கெடவே தேவையில்லை. நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை இது. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு கொடுங்க. நம்ம என்னோட ஃபிஷ் குழம்பு பற்றின ரெசிபி வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.